ஹே காய்ஸ், இன்டர்நெட்டில் ரொம்ப வைரலாக இருக்க அந்த ஈஃபா சிக்கன் ட்ரை பண்ணலாமா? எனக்கு எங்கே பார்த்தாலும் ஈஃபா சிக்கனாகவே வருது. ஸோ அதனால் ரீசெண்டாக மிஸ் மிராக்கிளில் வந்து இந்த ரெசிபியை நான் ட்ரை பண்ணியிருந்தேன். ஆக்சுவலி இதை செய்கிறதும் கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது. இந்த மாதிரி பெரிய லெக் பீஸ் 2 எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கர்டு, உப்பு, லெமனு இதெல்லாம் ஆட் பண்ணி அதை வந்து நம்ம நல்லா மேக்னேட் பண்ணி ஒரு 1/2 hour 1 hour சில பேர்லாம் வந்து 1 night கூட வைக்கிறாங்க. நான் வந்து ஒரு 2 hours மேக்னேட் பண்ணி வச்சுருந்தேன். எல்லாம் நல்லா போயிட்டு இருக்குன்னு பார்த்தா எங்கள் அம்மா திடீர்னு மிக்ஸி வேலை செய்யலைங்கிறாங்க. லிட்ரலி நல்லா மழை பெஞ்சுது. அவசரத்தில் குடுகுடுன்னு அக்கா வீட்டுக்கு ஓடி போய் அது மேலே வைக்கிற ஒயிட் க்ரீம் வந்து அரைச்சிட்டு வந்தேன். அது என்னென்னலாம் போடணும்னா எக் ஒயிட்டு, கார்லிக்கு, சீஸு, ஃப்ரெஷ் க்ரீமு, லெமனு, கொஞ்சம் சால்ட்டு, சுகரு, ஆயிலு. இதோட ஃபுல் ரெசிபி வந்து மிஸ் மிராக்கிள் சேனலில் போட்டிருக்கேன். அதில் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஒரு வழியாக இந்த க்ரீமை அரைச்சிட்டு ஐ திங்க் இப்படி தான் மைனீஸ் அரைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி டேஸ்ட்டில் தான் இருந்துச்சு. ஒரு சிக்கனை சாப்பிட்றதுக்கு எவ்வளவு 2 வீட்டுக்கும் மாறி மாறி அலைய வேண்டியது இருக்குது. தென் வீட்டுக்கு அதுக்கப்புறம் அந்த மேக்னேட் பண்ண சிக்கனை வந்து நாங்கள் ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த சாஸை வந்து அது மேலே அப்ளை பண்ணோம். ஆக்சுவலி ஒன்றுத்தில் தான் அப்ளை பண்ணேன். ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி சீஸ்லாம் பிடிக்காது, அதனால் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பிடிச்சா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒன்றுத்தில் மட்டும் வச்சு இன்னொன்றில் வைக்காமல் இருந்தேன். ஆனால் சாப்பிட்டு பார்க்கும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. கண்டிப்பாக வர்த் த ஹைப் தான். வீட்டிலே ஈஸியாக பண்ணலாம். எனக்குலாம் சிக்கனை குழம்புல போட்டு சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சைட் டிஷ் மாதிரி செஞ்சு சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் என்ன மாதிரி தான் அப்படின்னா க்ரீன் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதை மறக்காமல் ட்ரை பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். until then, bye bye.